Hi, this is Vaishu sarees. இது வந்து again premium soft silk saree. இது நல்ல chilly red கலர்ல ஒரு மாதிரி light green பல்லு இருக்கிற saree இது. நீங்க பார்க்கறது தான் வந்து பல்லு டிசைன். இது வந்து அதோட பிளவுஸ். மேலே வந்து இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வரும், கீழே வந்து இந்த மாதிரி பிக் பார்டர் வரும். ரெடி ஸ்டாக் அவைலபிள் இந்த டிசைனும். ஸோ யாருக்கு தேவையோ வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஐ எம் ஷோயிங் தி ஃபுல் வியூ ஆஃப் தி சாரி. தேங்க்யூ.